3, 2, 1. Here we go! Google most asked question about Chimbudeven. எனக்கே இது வரைக்கும் இன்டர்வியூல இருந்தாலும் இது சம்திங் டிஃபரெண்ட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், when will Chimbudeven direct serious movies? எல்லா டைரக்டர்ஸுமே சீரியஸ் மூவிஸ் தான் பண்றாங்க. ஈவன் நம்ம வந்து ஒரு இடத்துல நடக்கிற ஒரு கதைக்களத்தில் எந்த அளவு அதுல காமெடியை மட்டும் ஃபோக்கஸ் பண்றோம், எந்த அளவு த்ரில்லரை மட்டும் ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்றதான். ஒரே இடத்திற்குள் எல்லாமும் கலந்துருக்கு. ஈவன் புலிகேசியில எப்படி உக்கிரபுத்தன் இருக்கோ, உக்கிரபுத்தன் இருந்தால்தான் அது எலிவேட் ஆகும். அந்த மாதிரி எல்லா கதைக்குள்ளேயுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன சீரியஸ்னஸ் வேணும். கசடதபரில் நிறையவே நான் கொஞ்சம் சீரியஸாக தான் பண்ணேன். இந்த படத்துலையுமே 30% காமெடி இருக்கும், ஒரு 70% இட்ஸ் சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். ஸோ அதுதான் இதோட மூடு. ஸோ அதனால சீரியஸ் படம் எல்லா இயக்குநர்களுமே தனக்கு தெரியாமலே கூட பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் சிம்புதேவன் எஜுகேஷனல் பேக்ரவுண்டு? நான் ஒன்றும் பெரிய நல்லா படிக்கிற ஆள் கிடையாது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வந்து நல்லா டிராயிங் பண்ணுவேன், எழுதுவேன், புக்ஸ் படிப்பேன். அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட் எனக்கு ஸ்கூலிங்கில் பெருசாக கிடையாது. ஆனாலுமே நான் அதை ஒரு மாதிரி கடந்து வந்தேன். எனக்கு வந்து என்னுடைய ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் தான் என்னை வந்து பதப்படுத்தி இதை நோக்கி அனுப்பிச்சது. நான் வந்து பிரிட்டோ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து தியாகராஜர் காலேஜில் வந்து பிஎஸ்சி பாட்டனி படித்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போவும் வந்து எனக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டியாக காலேஜை நினைக்கிறது ஆனந்த விகடனை. கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 3 வருடங்கள் வந்து நான் நிறைய விஷயங்களே இங்கே நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இதுதான் என்னுடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், when will Chimbudeven direct web series in OTT? ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி ஒரு சேனலில் நடந்திருக்கணும், பட் கடைசி நேரத்தில் அது கொஞ்சம் பாசிபிள் இல்லாமல் போச்சு. அதர்வைஸ் வந்து ஏன்னா ஓடிடி வந்து இனிமேல் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. சயின்ஸோட போக்கில் வந்து மீடியம் மாறிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். பட் வந்து டைரக்ஷன் அப்படிங்கிறது எப்பவுமே ஒன்று தான். அதனால வந்து நான் ஓடிடிக்கான கண்டென்ட்டோடையும் இருக்கேன், அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. வெகு விரைவில் அது நடக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், when will Chimbudeven direct ஹீரோ அஜித்? இது கூகுள் கொஸ்டினா இல்லை உங்களுடைய பர்சனல் கொஸ்டினா? நான் ஒரு விஷயத்தை ரொம்ப பிலீவ் பண்ணுறேன், எது நடக்குமோ அது நடக்கும், அவ்வளோதான். எனக்கு வந்து எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரீம். ஸோ அதனால எனக்குமே உண்டு. ஏன்னா நான் வந்து புலி படம் பண்ணும்போது அடுத்து நம்மளுடைய தாட் ப்ராசஸும் இப்படி தானே இருக்கும். சில சூழல், சில விஷயங்கள், அந்த படம் இன்னும் சிறப்பாக போயிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கலாம். ஸோ அது இன்னும் ஏன் சிறப்பாக போகலை அப்படின்றதுக்கு நிறைய ரீசன் என்கிட்டையும் இருக்கலாம். பட் அதெல்லாம் இப்போ தேவையில்லை. கண்டிப்பாக நான் வந்து அஜித் சாரோட பண்ணணுன்ற ட்ரீம் இருக்குது. காலச்சூழல் அமையும் போது கண்டிப்பாக அது நடக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், when did Chimbudeven start his career in films? உண்மையாக சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா இந்த கிரியேட்டிவ்க்கு வந்து எல்லையே கிடையாது. ஸோ நம்ம ஒரு படத்தினுடைய தாக்கத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தா, நான் 7th ஸ்டாண்டர்ட் 8th ஸ்டாண்டர்ட்லேயே தான் சொல்லணும் கரியர் ஸ்டார்ட் ஆச்சுன்னு. பட் ஒரிஜினலாக நான் ஃபிலிமில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தது வந்து சேரன் சாரோட வெற்றி கொடி கட்டு, பாண்டவர் பூமி, ஆட்டோகிராஃப் இதில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இயக்குனர் சங்கர் தான் என்னுடைய முதல் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவர் தெரியும். ஸோ இம்சேரசன் 23ஆம் புலிகேசி. ஸோ அங்கேருந்து எனக்கு ஒரு ட்ராவல் ஆகி வந்திருக்கேன். நல்ல மனிதர்கள், நல்ல டெக்னீஷியன்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்னை ஹெல்ப் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. தேங்க்ஸ் டு ஆல்.